ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒன் ஸ்டெப்பு பார்த்தோம். ஒரு சைடு மட்டும் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு. இப்போ நெக்ஸ்ட்டு செகண்ட் ஸ்டெப் என்னென்னா, இந்த 2 ரோவும் இப்போ இங்கே எல்லோ இருக்கிறதுனால இந்த 2 ரோவும் எல்லோவாக வர வைக்கணும். இங்கே ரெட்டு, ஒயிட், ஆரஞ்சு இப்படி வர வைக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சம் ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். மேலே வந்து க்ரீன் கலரில் இருக்குது. க்ரீன் கலரை வந்து இந்த சென்டர் பாக்ஸில் எதில் இல்லையோ அதை பார்க்குறோம். இப்போ இதில் க்ரீன் இருக்குது, இதில் க்ரீன் இருக்குது, இங்கேயும் க்ரீன் இருக்குது. அப்போ இதில் மட்டும்தான் க்ரீன் இல்லை, ஆரஞ்சு அண்ட் எல்லோவாக இருக்குது. இப்போ இந்த எல்லோ கலர் எங்கே சென்டரில் இருக்கோ அங்கே வைக்கணும். இங்கே மேட்ச் பண்ணிவிட்டு மேலே என்ன கலர் இருக்குது, ஆரஞ்சு கலர். அது வந்து நம்மளுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கான்னு பார்க்குறோம். இந்த ரைட் ஹேண்ட் சைடில் ரெட் இருக்குது, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் ஆரஞ்சு இருக்குது. அப்போ இந்த பாக்ஸ் வந்து நம்மளுக்கு இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வரணும். அப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வர்றதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. என்ன ஃபார்முலானா, ui li u l u f ui fi வந்துச்சுங்களா? அடுத்து அதே மாதிரி க்ரீன் இல்லாத பாக்ஸாக பார்க்கணும். இப்போ இங்கே க்ரீன் இல்லை, இது இங்கே கரெக்டான பிளேஸில் தான் இருக்குது. மேலே மட்டும் என்ன கலர் இருக்குதுன்னு பார்க்கலாம். ரெட் இருக்குது. அது ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கான்னு பார்க்குறோம். ரைட் ஹேண்ட் சைடில் ஆரஞ்சு இருக்குது, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ரெட் இருக்குது. அப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான் அது வரணும். முன்ன நம்ம யூஸ் பண்ண அதே ஃபார்முலா தான் லெஃப்ட் ஹேண்ட் சைடுக்கு. என்ன ஃபார்முலானா, ui li u l u f ui fi. நெக்ஸ்ட்டு அதே மாதிரி க்ரீன் எங்கே இல்லை அப்படின்னு பார்க்குறோம். இந்த பாக்ஸ் இல்லை, ஆரஞ்சும் ஒயிட்டும் இருக்குது. இப்போ இந்த ஒயிட் எங்கே இருக்குதுன்னு பார்த்து அதுக்கு நேராக வைக்கிறோம். இங்கே வச்சுட்டு ஆரஞ்சு வந்து லெஃப்டில் இருக்கா ரைட்டில் இருக்கா, ஆரஞ்சு ரைட்டில் இருக்குது. அப்போ இந்த பாக்ஸ் வந்து ரைட் ஹேண்ட் சைடில் வரணும். ரைட் ஹேண்ட் சைடு வர்றதுக்கு ஃபார்முலா என்னென்னா, u r ui ri ui fi u f மேட்ச் ஆகிடுச்சுக்கலாம். அடுத்து க்ரீன் எங்கள் இப்போ எல்லா பாக்ஸ்லேயுமே க்ரீன் இருக்குது. இப்போ நம்ம எந்த இடத்துல நம்ம மேட்ச் பண்ணாமல் இருக்கோம் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இந்த இடத்துல மேட்ச் ஆகலை. அப்போது இது வந்து நம்மளுக்கு எந்த சைடில் இருக்குது, ரைட் ஹேண்ட் சைடில் இருக்குது. அப்போ அதுக்கு என்ன நான் யூஸ் பண்ண அதே ஃபார்முலாவை யூஸ் பண்ணுறேன். u r ui ri ui fi u f. இப்போ க்ரீன் இல்லாத பாக்ஸாக இருக்கான்னு பார்க்கலாமா? இங்கே இருக்குது பாருங்கள், ரெட் எல்லோ. இப்போ எல்லோ எங்கே இருக்கோ அங்கே எடுத்து வந்து வைக்கணும். இங்கே வச்சுட்டு இப்போ ரெட்டு எங்கே இருக்குது, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஆரஞ்ச், ரைட் ஹேண்ட் சைடில் தான் ரெட் இருக்குது. அப்போ இந்த பாக்ஸ் வந்து ரைட் ஹேண்ட் சைடில் வரணும். ரைட் ஹேண்ட் சைடு ஃபார்முலா உங்களுக்கு தெரியும். என்னென்னா, u r ui ri ui fi u f. மேட்ச் ஆகிடுச்சிங்களா? இதுதான் நம்மளோட செகண்ட் ஸ்டெப் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அடுத்தது தேர்ட் ஸ்டெப் என்னென்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.